சளியெல்லாம் வெளியே வர முடியும். சவுண்ட் இருக்கு உள்ள வர டைம்ல இருக்கோ. ஆமாம், வயசாகிட்டுனால நெஞ்சக்கறிக்கு இதெல்லாம் பரவாயில்லையா? அதான் இந்த வலி ஒரு இந்த நாள் வரைக்கும் இது வரைக்கும் இருந்துச்சுல்ல. ஆமாம், ஒரு நாள் தான் இந்த மருந்து முடியாது. பெருசாக பரவாயில்ல. ஒரு ஸ்டிக்கரும் கொடுத்துருந்தோம். ஆமாம், சளியெல்லாம் வெளியே வர முடியும். சவுண்ட் இருக்கு உள்ள இருக்கு. சளியெல்லாம் மூக்குலேயும் நமக்கு வயலே இருக்கும். தூக்கமெல்லாம் இருக்கா கரெக்டா? தூக்கமாக இருக்கும். இப்போ தண்ணி எப்பவுமே கொதிக்க வச்சு தானே குடிப்பீங்க? ஆமாம்.